வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா ஸ்டேட்ல வந்து சித்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல டிபி கோட்டா அப்படிங்கிற ஒரு வாட்டர் ஃபால்ஸ்க்காக வந்தோம். இது பார்க்க வாட்டர் ஃபால்ஸ் மாதிரியே இல்லை, ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி தான் இருக்கு. ஃபுல் வியூவை நீங்க பார்க்கலாம். வீடியோ முழுசா பாருங்க. நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான அழுத்தி ஆளில் போட்டுக்கோங்க. முழுசா வீடியோ பாருங்க. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம இப்போ ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, போயிட்டு இருக்கோம். அந்த வேலை இது வந்து ஃபால்ஸ்ன்னு சொன்னாங்க, ஆனால் ஃபால்ஸ் மாதிரியே தெரியல, ஏரியா மாதிரி தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன். மூச்சு வாங்குது எனக்கு, ஏன்னா ஃபுல்லாக வந்து பாறையாக தான் இருக்குது. நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பாருங்க அந்த வியூவை. ஃபாஸ்ட்டாக போகணும், ஏன்னா மேலே ஒரு குட்டி ஃபால்ஸும் அதுக்கு மேலே மெயின் ஃபால்ஸும் இருக்கான். ரெண்டையுமே நம்ம பார்க்கலாம் தான் நீங்கள் வந்திருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் ரெண்டுத்தையுமே காட்டுறேன். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். வந்திருக்கோம், கேங்கோட வந்தால் நல்லா இருந்திருக்கும். பைக்கை பார்க் பண்ணியாச்சு. ஹெல்மெட்லாம் பார்க்கிங்க்கெலாம் அந்த அளவுக்கு இங்கே வசதி கிடையாது. பைக்கு நாங்கள் போட்டுட்டு ஹெல்மெட்டு லாக் பண்ணுறதுக்கு அந்த லாக் எடுத்துகிட்டு வரல, மறந்துட்டோம். அப்புறம் அப்படியே வர வழியில் ஒழிச்சு வச்சுட்டு வந்திருக்கோம். ஹெல்மெட்டை இருக்குதா என்னன்னு கூட தெரில. வரப்போ தான் டீ ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு 1 hour ஆகும்னு சொன்னாங்க. டீ ஃபால்ஸுக்கு எவ்வளோ நேரத்தில் போகிறோமோ அதை பொறுத்து தான் மெயின் ஃபால்ஸுக்கு போவோம். வேகமாக போயிட்டு இருக்கோம். ஒரு மாதிரி குச்சிலாம் உடச்சு போயிட்டு இருக்கோம். வரப்போ ஃபால்ஸுக்கு என்ட்ரி ஆகிறதுக்கு அந்த என்ட்ரன்ஸ் முன்னாடி வர வரைக்கும் லைட்டாக தூரல் போட்டுது. வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நேற்று நைட்டே மழை சென்னையில். பிளான் ஓகே ஆகுமா என்னன்னு தெரியாமல் ஒரு வழியாக கிளம்பி வந்தாச்சு. கண்ணாடிலாம் போட்டுற போகிறேன். அதில் பாம்பு கிம்பு வந்தாலும் தெரியும். கண்ணாடி எங்கே போகுது, பேக் எங்கே போகுதுன்னு. இங்கே ஃபுட்டு எதுவும் கிடைக்காதான், அதனால் சும்மா லைட்டாக ஸ்நாக்ஸும் ஜூஸ் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கோம். எல்லாம் போய் தான் சாப்பாடு. அதனால் கீழே இறங்கினா தான் சாப்பாடு. போகிறோமோ என்னன்னு கூட தெரில. ரிட்டர்ன் சுத்தமாக சேஃப்டி கிடையாதுண்ணா. பக்கத்தில் இருக்க அருவி வேற சின்னதாகிட்டே வருது. நம்ம இந்த அருவியை கிராஸ் பண்ணி தான் போகணுமா. பாதை வேற இருக்க ரொம்ப சின்னதாக போயிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே ஆந்திராவில் தடா ஃபால்ஸ்னு ஒன்று போனேன். அங்கேயே வலிக்கிட்டு விழுந்தேன் ஒரு 5 வாட்டி. ஆனால் எதுவும் ஆகலை, அடிப்படலை. இங்கே எப்படின்னு தெரியல. வழியில் இந்த மாதிரி ரோடு நம்ம கரெக்டாக டைவர்ட் ஆகி போகாமல் இருக்கிறதுக்காக கிராஸ் போட்டு வச்சுருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும் போதே என் கையில் ஏதோ வந்து உட்காந்துருச்சு பாருங்கள். வியூவை பாருங்கள். வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். போக போக பயம் இருக்குது. பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா இந்த ஏரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லாஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த மலையிலேருந்து தண்ணி, அருவியிலேருந்து தண்ணி வரும்ல, அது ஜாயிண்ட் ஆகிற ஸ்டேஜ்னு நினைக்கிறேன். இது சிங்கம்லாம் வந்து தண்ணி குடிக்கிற இடம் மாதிரியே இருக்குது. இது சூப்பராக இருக்கு, ஆனால் பயமாகவும் இருக்கு. இதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது ஏரி. இதுக்கப்புறம் தண்ணி போய் ஜாயிண்ட் ஆகும் போல. இது இங்கேருந்து தண்ணி வருது. தண்ணியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அப்படியே தெரியுது. இல்லை என்ன இருக்கு இலை எல்லாமே தெரியுது. விழுதுலாம் இருக்குல்ல, தண்ணியில் அடிச்சுட்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதை பிடிச்சி தான் ஏறிட்டு இருக்காங்க. ஒரு வழியா வந்தாச்சு இந்த சைடு. கும்பலாம் ஓடுது. ஒரு வழியா நம்ம கிராஸ் பண்ணிட்டோம் ஏரியா. டைம் இல்லை, போயிட்டே இருக்கலாம் வேகமா. பாருங்க, அருவிலேருந்து தண்ணி வர்றது அழகா இருக்கு. சூப்பரா இருக்கு. வழியா ஏதோ ஒரு பாதையை கண்டுபிடிச்சு போயிட்டு இருக்கோம். சுத்தி காடு தான். வேற என்ன விட்டு போயிடலாம், பயமா இருக்குது. நீங்க இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா கமெண்ட்ல எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, பார்ப்போம். இந்த இடத்தையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதான் எனக்கு இந்த நம்ம மாறி வந்துட்டு இருக்கோம் தண்ணிய. ஓ, சவுண்டு கேக்குது, அந்த சைடு கேக்குது, சவுண்டு கேக்குது. ஆனா நாங்க வேற இடத்துக்கு மாறி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். உள்ள காஞ்சி போய் கிடக்குது. ஒரு வழியா ஒரு ஆளை பார்த்துட்டோம். பார்த்துட்டு அவர்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம் இப்போ வழி. வேற யாருமே இல்லை, அவங்க தான் பார்த்தோம், பேசிட்டு இருக்கோம். அதில் ட்ரிங்க்ஸ் வேற பண்ணியிருக்காரு. அவங்க தெலுங்கு பேசுறாங்க. ரைட் சைட்லயே போகணும்னு சொல்றாங்க. ரைட் சைட்ல ஒரு குட்டியா ஒன்று இருக்கான். அதை தாண்டி போனீங்கன்னா பெருசு பெரிய ஃபால்ஸ் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கலாம். நீ மட்டும் வீடியோ திரு, நான் தெரிய மாட்டேன்.
இப்பொழுது அண்ணன் தினேஷ் அவர்கள் இங்க இருந்து உங்களுக்கு ஒரு டைவ் எடுத்து காட்டுவார் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்து சொல்கிறேன். ஜோலி முடிஞ்சிடும், அவ்வளவுதான். இவர் விழுந்தாலும் மலையன் திரும்பி வந்து விடுவார். எங்கன்னே தெரியல, அவன் எங்க போனான்னு தெரியல. கடைசியில பார்த்தா கீழே போய் நிக்கிறான். இந்த ஃபால்ஸ் வந்து மேல ஏறி சுத்திட்டு வர வேண்டியதா இருக்கு. கண்டுபிடிச்சிட்டோம் ஃபால்ஸ. பாருங்க, இப்ப நம்ம கீழே தான் போனோம். கீழே போலாம். அங்க பாருங்க, மாதிரி சம்பவம். இதெல்லாம் தண்ணி வழியிற இடம்னு நினைக்கிறேன். ரிட்டர்ன் தான் இங்க இருக்க. ஃபால்ஸ கண்டுபிடிச்சாச்சு காய்ஸ். இங்க இருக்கு பாருங்க ஃபால்ஸ். எப்படி வந்த? எப்படியா போன? இப்படியா? ரொம்ப பொறுமையா போக வேண்டியதா இருக்கு. நல்லா பாறை தான், மண்டை ஓப்பன் ஆயிடும். எடுக்க போறோம் இந்த ஸ்பாட்ல. இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த காட்டுக்குள்ள வந்துட்டு தேன் முட்டாய் சாப்பிட்டு இருப்பாங்களா யாராச்சும்? இங்க பாருங்க, தேன் முட்டாய் வேற மாதிரி இந்த இடம் தான். இப்ப இறங்குறவங்கள என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. எவ்வளவு ஆழம் இருக்குன்னே தெரியல. கீழே என்ன இறங்கலாம். வேற லெவல் ஃபீலுங்க இங்க. இந்த இடம் கண்டிப்பா வேற லெவல் ஃபீலு. ஆழம் இருக்கா? நல்ல ஆழமா? ஐயோ பாரியா, கீழே சரியான ஆழம். என்ன பண்றதுன்னே தெரியல. எனக்கு நீச்சல் வேற தெரியாது. நான் இப்ப எப்படி போறதுன்னு தெரியல. மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம் மேல இருந்து. ஆனா உண்மையாவே கீழே ரொம்ப ஆழமா இருக்கு போல. தெரியுதான்னு தெரியலங்க உங்களுக்கு. இந்த இடம்லாம் தெரியுது, பட் இந்த இடம் தெரிய மாட்டேங்குது. அதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எப்படி போறதுன்னு தெரியல. ஆனா வேற மாதிரி ஃபீல் இந்த இடம். உண்மையாவே கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ் கூட வர வேண்டிய ஒரு இடம் தான் இது. ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கடுப்பானுச்சு, பட் இந்த இடத்துக்கு அப்புறம் உண்மையாவே வேற மாதிரி ஒரு ஃபீல். சரி, நம்மளும் போலாம். கீழே எப்படி போறதுன்னு தான் தெரியல, பாப்போம். கடைசியில செருப்பு பிஞ்சிருச்சு. எங்க செருப்பு பிஞ்சிருச்சு இப்பதான் புரியுது. ஏன்டா வழியில எல்லாம் செருப்பு கிடந்ததுன்னு இப்பதான் புரியுது. செப்பல் பிஞ்சிருச்சு. மிஷன் கம்ப்ளீட்டட். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா இது வந்து இன்னொரு வழி இதுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த குட்டி ஃபால்ஸ் வந்துருச்சு. பசங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. இது அதோட கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஆனா நம்ம மெயின் ஃபால்ஸுக்கு போயிட்டு வந்ததுனால குட்டி ஃபால்ஸுக்கு நம்ம இப்போ வரப்போ வந்துட்டோம். நம்ம குட்டி ஃபால்ஸை பார்த்துட்டு மெயின் ஃபால்ஸ் போனோம்னா கண்டிப்பா நம்ம போக மாட்டோம். ஏன்னா இங்கேயே நல்லா தான் இருக்குது. சரி, ஓகே, போலாம். டைம் ஆயிடுச்சு, பசிக்குது, போய் சாப்பிடணும். முதல்ல இடத்துக்கு திருப்பி வந்தாச்சு. இதோட முடிஞ்சது ட்ரிப்பு. ஓவராலா சொல்லணும்னா ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். ஏன்னா நாங்கள் நிறைய ஃபால்ஸ் போயிருக்கோம், ஆனால் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு போனது கிடையாது. ஸோ ஓகே, குட். போயிட்டு
சுட சுட பிரியாணி சாப்பிட்டுட்டு பிரியாணி கடைக்கு போயிட்டு நம்ம பேசலாம். ஓகேவா? சரி, பாய். ஸோ பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு முடிஞ்சிருச்சு. சாப்பிட வந்தாச்சு. ஹோட்டல் பேர்லாம் இல்லை, ஒரு பாய் கடைக்கு வந்திருக்கோம் பிரியாணி சாப்பிட. பீஃப் பிரியாணியும் சிக்கன் குஸ்காவும் தான் இருக்குன்னு சொன்னாங்க. டைம் 4:30 மேலே ஆயிடுச்சு. ஸோ பரவாயில்லன்னு சொல்லிட்டு சாப்பிட போகிறோம். சரி, சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே கிளம்புறோம். டாட்டா, பாய்.